பிரைஸ்லோட்டமா. பிரைஸ் லார்ட் பிரதர். இணைந்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், கத்தருடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். கத்தர் தாமே உங்களுடன் கூட இந்த ஆசீர்வாதத்தை வழிநடத்துவராக. இந்த வேளையிலும் ஜெபங்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, அஹ், தேவ வார்த்தைகளுக்கூடாக, வேத வாசிப்புக்கூடாக கடந்து செல்ல கத்தர் உதவி செய்வாராக. உங்களுடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம், வழி நடத்துங்களா. காட் பிளஸ் யூ. ஆமேன். ஆமேன் ஆமேன். நன்றி பிரதர். வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்தில் ஒரு மனமாக வந்திருக்கிறோம். ஒரு மனமாக அவருடைய பாதத்தில் வந்த எங்களை தேவனுடைய கிருபையின் கண்கள் இந்த நேரத்தில் காணுவதற்காக தேவனுக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்தி அவருடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்க போகிறோம். அதற்கு முன்பாக 34வது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க கேட்டு ஆராதனை கூடாக கடந்து செல்வோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீக்கலாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீக்கலாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடியதை தொடர்ந்து கொள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய இந்த நல்ல நாளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. கிருபையுள்ள தேவனும் வல்லமையுள்ள தேவனுமாய் இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை நடத்தி இருக்கிறீர். இந்த புதிய நாளை தந்து புதிய கிருபையால் நீர் எங்களை நடத்தின கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் நல்லவர் என்று, நீர் கிருபை நிறைந்த தேவன் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். ஒரு மனமாக நாங்கள் உம்முடைய பாதத்தில் குடும்பமாக பெயர் பெயராக ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் சமர்ப்பித்து உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உன்னதமானவரே, ஒளியின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தேவாதி தேவனே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர் நேர், பரலோகத்தில் வாசம் செய்கிறவர் நேர். வானதூதர்கள் போற்றும் பரலோக தேவனுடைய பாதத்தில் இந்த நேரத்தில் நிற்கும் நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே. ஏழைகளுக்கு பலமும் திடனுமாயிருக்கிற எங்கள் நல்ல தேவனே, எந்த பாதையிலும் நடக்க எங்களுக்கு கற்றுத்தந்த தேவன் நேர். உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதால், உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்கள் தலைகள் மேல் இருப்பதால் எப்படியான ஒரு சூழ்நிலையிலும் எங்களை நடக்க வைக்கிற தேவன், எப்படியான ஒரு சூழ்நிலையையும் எங்களை மேற்கொள்ள வைக்கிற தேவன், சமாதானத்தை தந்து எங்களை வழி நடத்துகிற தேவன் நேர். உம்முடைய கரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்காமல் உம்முடைய கரத்தின்படியில் நீர் எங்களை வைத்து நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கருவில் எங்களை கண்டுகொண்ட எங்கள் நல்ல தேவனே, இதுவரையும் நீர் எங்களுக்கு நன்மைகளை மட்டும் செய்து கொண்டிருக்கிற தேவன். இதுவரையும் எங்களை வலுவாமல் காத்து நடத்துகிற தேவன். நாங்கள் நடக்கும் பாதைகளை அறிந்து எங்கள் மனவாஞ்சகளின்படி நீர் எங்களை நடத்தி கொண்டு வார தேவன் ஆண்டவரே. ஒவ்வொரு சூழ்நிலையையும் சாதகமாக மாற்றித்தரும் தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி செல்லும் எங்கள் ஆவியான தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பரிசுத்தம் நிறைந்தவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் நல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கமுள்ளவர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மனதுருக்கும் தேவன் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் ஆத்துமாவை நீதியின் பாதையில் நடத்தி கொண்டு வரும் எங்கள் நல்ல தேவனே,
நீர் நிரந்தரமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களுக்கு போதுமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். வல்லமை நிறைந்த உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். இரக்கம் நிறைந்த உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். மனதுருக்கம் உள்ள உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். இணையில்லாத உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. சத்துரு நடுங்கும் அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலுயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலுயா. பெருங்காற்றும் அடங்கி போகும், கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே, உம் நாமமே பெருகணுமே. அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. சிங்கத்தின் கவியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. இயேசுவே, உம் நாமமே உயரணுமே. அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திவாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திவாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே, உம் நாமமே உயரணுமே. அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். வல்லமையுள்ள உம்முடைய அந்த நாமம், இணையில்லாத அந்த நாமம், இம்மட்டும் எங்களை நடத்தின அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். தேவனுடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. தேவனுடைய நாமத்துக்கே துதியும் கனமும் மகிமையும் நாங்கள் செலுத்தி ஆராதிக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் விசுவாசிக்கிற நேரங்கள் எல்லாம் உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுகிறது ஆண்டவரே. பரிசுத்தமான உம்முடைய திருக்கரங்கள் எங்கள் மேல் நடல்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு துணையாக இருக்கிறதால், நீர் எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறதால் உம்முடைய சிறகுகளில் நாங்கள் இளைப்பாறுகிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் அடைக்கலமும் நீரே எங்கள் புகலிடமுமாய் இருக்கிறதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
உறங்காமல் தூங்காமல் எங்களை காத்து கொள்ளும் எங்கள் நல்ல தேவனே, இதுவரையும் எங்களை கண்ணின் மணி போல காத்தவரே உமக்கு நன்றி. எங்கள் மறைவிடமே உம்மை நான் நன்றியோடு ஆராதிக்கிறேன். எங்கள் புகலிடமே உம்மை நான் நன்றியோடு ஆராதிக்கிறேன். நிழல் போல எங்களை தொடர்ந்து வருபவரே உம்மை நான் நன்றியோடு ஆராதிக்கிறேன். நீர் உண்மை உள்ளவரும் நம்பத்தக்கவருமாயிருக்கிற தேவன் என்று உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன். நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற தேவன் என்று உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன். ஆராய்ந்து முடியாத காரியங்களை எல்லாம் எங்களுக்காக செய்து முடிக்கும் தேவன் நீர். எங்களுக்காக செய்கிற தேவன் நீர் என்று நீர் வல்லமையுள்ள தேவன் என்றும் நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம். நீர் நீதியுள்ளவர் என்றும் நன்றியோடு ஆராதிக்கிறோம். உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக உம்முடைய பாதபடியில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் எங்களை தெரிந்தெடுத்து எங்கள் அன்பான தேவனே, எத்தனையோ பேர்கள் மத்தியில் உம்முடைய பாதத்தில் நிறங்களை துதிக்க வைப்பவரே, உம்முடைய பாதத்தில் நின்று உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை உச்சரிக்க எங்களை தகுதியாக்கினவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எங்களை கண்ட எபினேசராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்றவரே, நீர் தெரிந்தெடுத்த ஜனங்களாக நாங்கள் உம்மிடம் வரும்போது எங்களை திருப்தியாக்கும் தேவன் நீர் ஆண்டவரே. எங்களை ஆறுதல் படுத்தும் தேவன் நீர். எங்களை நிறைவாக்கும் தேவன் நீர். உமக்கே ஸ்தோத்திரம். உமக்கே துதியும் கனமும் மகிமையும் நான் செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்தில் எங்கள் மத்தியில் அசைவாடிக்கொண்டிருக்கும் எங்கள் ஆவியானவரே, நீர் உயிருள்ள தேவனாய் உண்மையுள்ள தேவனாய் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சேனைகளின் கர்த்தாவாய் நீர் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவன் நீர் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்தான நேரங்களில் எங்களுக்கு அனுகூலமான துணையுமாயிருக்கிற எங்கள் தேவாதி தேவன் உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறேன். எங்கள் சார்பில் செயலாற்றும் எங்கள் தேவாதி தேவனுக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம் ஆண்டவரே. முழு பலத்தோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். முழு உள்ளத்தோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மாலே அழைக்கப்பட்டு எங்களை நீதிமான்கள் ஆக்கின தேவன் நீர் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் நாங்கள் காலூன்றி நின்று உம்மையே நோக்கி பார்க்க வைத்த தேவன் நீர். எங்கள் இருகரங்களையும் உம்மை நோக்கி நாங்கள் உயர்த்துகிறோம். எங்கள் கண்களை நாங்கள் உம்மை நோக்கி ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் மட்டும் தான் எங்கள் தேவன் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மை தவிர வேறு தேவன் இல்லை என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நிறைவான பலன் நீர் மட்டுமென்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை வெறுமையாய் விடாதவர் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பாதத்தில் வந்து நிற்பது மட்டுமே எங்கள் நம்பிக்கை என்று நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்கள் தேவனாய் இருக்கிறபடியால் நாங்கள் பயப்படுவதில்லை ஆண்டவரே. நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறபடியால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. நீர் எங்கள் ஆயனாய் இருக்கிறபடியால் நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை தகப்பனே. எங்கள் எதிர்கால பயம் எல்லாவற்றையும் நீக்கி நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் எதிர்காலங்களை நீர் திட்டமிட்டு ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்கள் முன்னே செல்கிறதால், உம்முடைய சமூகம் எங்களோடு வருவதால் நாங்கள் பயப்படுவதில்லை ஆண்டவரே. என் தேவாதி தேவன் எங்களை சுற்றிலும் நின்று நீர் எங்களை காத்துக்கொள்ளும் கண்மலையாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணிலடங்காத நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்கிற எங்கள் தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் நடந்து வந்த பாதைகள் எல்லாம் இலகுவாய் எங்கள் கரத்தை பிடித்து நடத்து வந்த தேவன் நீர். எங்களை தோளில் தூக்கி சுமந்த தேவன் நீர். எங்கள் போக்கிலும் வரத்திலும் உம்முடைய சமூகம் எங்களோடு வந்தது ஆண்டவரே. எங்களோடு கூட நடந்திருக்கிறீர் தகப்பனே. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பெரியவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் வல்லமை உள்ளவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதன் இயேசுவை பாடிடுவே. நன்றி நிறைந்த இதயத்தோடு நாதன் இயேசுவை பாடிடுவேன். நன்றி பலிகள் செலுத்திய நான் வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன். என் இயேசு நல்லவர்,
என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவை, என்னை தோளில் தூக்கி சுமந்த அவர் அன்பை மறப்பேனோ. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். என் போக்கிலும் எந்தன் வரத்திலும் என் இயேசுவே பாதுகாப்பு, என் கால்கள் சறுக்கின நேரம் அவர் கிருபை தாங்கிடுமே. என் இயேசு நல்லவர், என் இயேசு வல்லவர், என் இயேசு பெரியவர், என் இயேசு பரிசுத்தர். நன்றி ஆண்டவரே, நீர் பரிசுத்தமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வானதூதர்கள் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று துதிபாடும் இந்த நேரத்தில் உம்முடைய பாதபடியில் நின்று நாங்களும் உம்மை பரிசுத்தர் என்று ஆராதிக்கிறோம். வானாதி வானங்கள் போற்றும் தூயாதி தூயவர் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். கேருவின்கள் சேராவின்கள் மத்தியில் வீற்றிருக்கும் பரிசுத்தமான தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். வெண்கல பாதங்களுடைய தூயாதி தூயவர் நீரென்றுமே ஆராதிக்கிறோம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களை கரங்களில் கொண்ட நல்ல தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். வார்த்தைகளால் எங்களை வழிநடத்தும் வல்லமை உள்ளவர் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். வானமும் பூமியும் அழிந்தாலும் அழிந்திடாத உம்முடைய வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களுக்காக நீர் ஜீவனை தந்த தேவன், எங்களுக்காக நீர் கடைசி துளி ரத்தத்தையும் சிந்தின தேவன். உம்முடைய ஒவ்வொரு காயங்களாலும் நாங்கள் குணமாகினோம் ஆண்டவரே. உம்முடைய ஒவ்வொரு தழும்புகளாலும் நாங்கள் குணமாகி எங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி எங்களை வாழ வைத்த தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளால் முடியாத காரியங்கள் ஒன்றுமில்லை. அற்புதமான உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்காக தந்த தேவன், அற்புதமான உம்முடைய வார்த்தைகளால் எங்களோடு பேசின தேவன், அந்த வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதித்த தேவன். அந்த வார்த்தைகள் முடிவில்லாதது ஆண்டவரே. அழியாத அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லாவற்றையும் செய்து முடிக்கும் உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்பவராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் சரீரம் நீர் வாழும் தேவன், நீர் வாழும் ஆலயமாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எந்த நேரத்திலும் எப்போதும் எங்களை உம்மை மட்டுமே நாங்கள் எங்கள் கண்முன்னே நிறுத்தி பார்க்கிறோம் ஆண்டவரே. படுக்கையிலும் ராஜாமத்திலும் உம்மை நினைத்து உம்மை துதிக்க வைப்பவரே உமக்கு நன்றி. எந்த நேரத்திலும் உம்முடைய துதிகளை எங்கள் வாயில் தருபவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எந்த நேரத்திலும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களை தகுதியாக்கினவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நன்மையான காரியங்களை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கும் எங்கள் தூயாதி தூயவரே, நீர் பரிசுத்தமான தேவன் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நல்ல தேவன் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா துதியும் புகழும் மகிமையும் உமக்குரியது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை அறிந்த தேவனாய், எங்கள் மனவாஞ்சகளின்படி எங்களை நடத்தி கொண்டு வரும் எங்கள் தேவாதி தேவனாய், ஒரு தாயினும் மேலானவராய் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி. ஒரு தந்தையிலும் மேலாய் எங்களை தோளில் சுமப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். நீர் செய்த நன்மைகள் ஒவ்வொன்றையும் நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். குப்பையும் தூசியுமாக இருந்த எங்களை உம்முடைய பாதத்தில் நிற்க வைத்த தேவன், உம்மை நோக்கி பார்க்க வைத்த தேவன்,
துதியின் ஆடையால் எங்களை உடுத்தின தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை நீர் அறிந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் நடக்கும் பாதைகளை நீர் அறிந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. புது பலம் தந்து எங்களை வழி நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நாங்கள் பயந்து போய் நிற்கும் நேரங்கள், திகைத்து போய் நிற்கும் நேரங்கள் எல்லாம் உம்முடைய இறக்கைகளின் நிழலில் எங்களை கலிகூற செய்த தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத எங்கள் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். மாறாத உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. எங்களை ஆளுகை செய்யும் ஆவியானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். தூரத்தில் இருந்துமென் நினைவினை அறிகின்றீர், சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்களித்தீர், கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகமீந்தளித்தீர், நன்மைகளை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். கோழிதன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர், என் வாழ்வில் மாற்றம் தந்தவர். இயேசு நேற்றும் இன்றும் மாறிடாதவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். ஆமாண்டவரே, ஒரு தகப்பனிலும் மேலாக நீர் எங்களை தூக்கி சுமந்த அந்த கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை மட்டும் நாங்கள் நம்பி நடக்க செய்த தேவன், உம்மேல் நம்பிக்கை வைக்க செய்த தேவன், உம்மேல் மட்டுமே நாங்கள் எங்கள் தேவன் நீர் என்று நாங்கள் விசுவாசத்தோடு உம்முடைய பாதத்தில் ஒளிவரை செய்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் நாங்கள் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கோலும் தடியும் எங்களை தேற்றும் என்ற நம்பிக்கையோடு உம்முடைய பாதத்தில் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆத்துமாவை நீதியின் பாதையில் நடத்தி கொண்டு வரும் எங்கள் நல்ல தேவன், நன்மையும் கிருமையும் ஜீவன் உள்ள நாளெல்லாம் உன்னை தொடரும் என்று சொன்ன தேவன், ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. சத்துருக்கள் மத்தியில் எங்களை எண்ணெயால் அபிஷேகம் செய்து எங்களை கனப்படுத்தின தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தாய் தனது பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன தேவன், நீர் எங்களை மறவாமலும் நீர் எங்களை கைவிடாமலும் இருப்பதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்.
எங்கள் அனுகூலமான துணையானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியால் எல்லாமுமே ஆகும் என்று சொன்ன எங்கள் நல்ல தேவனே, உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கும் நேரங்கள் எல்லாம் எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விடும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்து நம்பிக்கையோடு கால் ஊன்றி நிற்க செய்தவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் கால்களை நீர் பலமடைய செய்ததற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் கைகளை நீர் திடப்படுத்தி நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்கள் கண்களுக்கு நீர் வெளிச்சம் தந்து உம்மை நோக்கி பார்க்க வைப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நாங்கள் ஆராதிக்கும் போதெல்லாம் எங்கள் மத்தியில் உலாவுகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இல்லங்களில் நீர் ஜீவிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இல்லங்களில் நீர் எங்களோடு உலாவி வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்தும் நேரமெல்லாம் நீர் எங்களுக்காகவே இறங்கி வரும் தேவன். உம்முடைய நிழலில் எங்களை மறைத்துக் கொள்ளும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை போதித்து நடத்துகிற துணியாளனே, எங்கள் மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுகிற ஆலோசனை தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையேது தீமையேது என்று எங்களுக்கு பிரித்து காட்டும் உம்முடைய வல்லமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைகளால் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நம்பும் தேவனும் நாங்கள் நம்பத்தக்க தேவனும் நீரென்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் துணையாளர் நீரென்று உம்மை ஆராதிக்கிறேன். பரிசுத்த ஆவியினால் எங்களை வழி நடத்தி கொண்டு வருபவரே, உம்முடைய வார்த்தைகள் மூலம் எங்களை சரியான பாதையில் நடக்க செய்யும் எங்கள் தேவன் நீர். தீமையான பாதைகளில் எங்களை நடக்க விடாமல் நன்மையான பாதைகளில் மட்டுமே எங்களை நடத்தி கொண்டு வரும் எங்கள் நல்ல தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் சுகவீனம் பலவீனமான நேரங்கள் எல்லாம் எங்கள் மருத்துவராக வருபவரே, உமக்கு நன்றி. உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து எங்களை காத்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி. வாதி எங்கள் கூடாரங்களை அணுகாமல் நீர் காத்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் தட்டு தடுமாறி நிற்கும் நேரங்களில் எல்லாம், பாதை தெரியாமல் நிற்கும் நேரங்கள் எல்லாம், இதுதான் வழி என்று காட்டும் உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த பரிசுத்தமான வார்த்தைகளால் நீர் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைகளில் நீர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியினால் நீர் எங்களை முத்திர போட்ட தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எப்போதும் உம்மை மட்டுமே நாங்கள் எங்கள் கண் முன்னே நிறுத்தி உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். நன்மைகளை மட்டும் செய்யும் எங்கள் நல்ல தேவனை மட்டும் நாங்கள் எங்கள் கண்முன் நிறுத்தி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறே. நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறே. நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. தண்ணீரை கடந்தாலும் என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடந்திட்டாலும் வெந்து போக விட மாட்டீர். செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வந்திடுவீர், செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வந்திடுவீர். அக்கினியும் தண்ணீரையும் நன்மையாக மாற்றிடுவீர், அக்கினியும் தண்ணீரையும் நன்மையாக மாற்றிடுவீர். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே,
உங்க பாத நன்மை என்று நம்புகிறேன். நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. அறியாத வழிகளிலே என்னை நீர் நடத்துகிறீர், புரியாத பாதைகளை எனக்கு முன்னேற்கின்றீர். அறியாத வழிகளிலே என்னை நீர் நடத்துகிறீர், புரியாத பாதைகளை எனக்கு முன் வைத்துள்ளீர். இருளை வெளிச்சமாய் என் முன்னே மாற்றுகிறீர், இருளை வெளிச்சமாய் என் முன்னே மாற்றுகிறீர். தீமையை நன்மையை எனக்காய் நீர் மாற்றிடுவீர், தீமையை நன்மையாய் எனக்காய் நீர் மாற்றிடுவீர். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறேன். நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை துதிக்கவும் ஆராதிக்கவும் நீர் செய்த நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னோடு சேர்ந்து இணைந்து உம்மை துதித்து ஆராதித்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரங்களால் நீர் ஆசீர்வதிக்கிற அந்த கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமீன் ஆமீன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாட்களில் மீண்டுமாய் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான பாடல்களை எடுத்து வந்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்தின உங்களை தாமே தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக என்று இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன்.